ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு இந்த மாலை வேளைகளில் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நாயகன் வர ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே சூறையாட துவம்சம் செய்ய வந்து கொண்டிருக்கிறது. புயல் காற்றுடன் கூடிய கனமழை, எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை, எப்போது விடுமுறை அப்படின்னு சொல்லி அடிப்பதில் முந்தி சொல்லக்கூடிய சேனல் நம்முடைய சேனல். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, நம்முடைய ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, மதுரை, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற ஒட்டுமொத்த 38 மாவட்டங்களும் அண்ட் பாண்டிச்சேரி, காரைக்கால் ஆல்சோ இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பதற்கு அதிக வாய்ப்பாக இருக்குது. நீங்கள் வந்து கேட்கலாம், ப்ரோ இப்போ வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டே டிக்ளேர் வந்து கொடுக்கலையே, டியூ டு ஹெவி ரெயின் இப்போ எங்கேயுமே இல்லையே, எப்படி ப்ரோ லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுப்பாங்க நீங்கள் கேட்கலாம். 19 அல்லது 20ஆம் தேதியில் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன் வெல் மார்க்டு லோ ப்ரெஷர் வந்து தமிழகத்தை நோக்கி வர உள்ளது. ஸோ இதன் காரணமாக பல்வேறு விதமான மாவட்டங்களில் பலத்த மழை எச்சரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதன் காரணமாக இதனுடைய சூழ்நிலையை அடிப்படையாக கொண்டு நம்முடைய சேனல் சார்பாக மாணவர்களுக்கு எப்போதுமே விஷயங்களை முன்கூட்டியே சொல்வதில் நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு இப்போதே வந்து சொல்லப்பட்டு விட்டது. இந்த மாவட்டங்களுக்கு எல்லாம் இன்னும் 3 நாட்கள் 16, 17, 18 3 நாட்களுக்கு பிறகு மீண்டும் பேய்மழை, வேண்டும் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கக்கூடிய அளவிற்கு வந்து விடுவீர்கள். ஸோ இத்துடன் வந்து இந்த ரெயின் ஹாலிடே வந்து எப்போ வந்து டிக்ளேர் வருதோ அப்போ நான் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்.